நண்பர்களே, நான் உங்கள் ஜெயபால். நம்ம ஜேபி மல்டிஸ்போர்ட் சேனல் மூலமா இன்னைக்கு நம்ம கத்துக்க போறது அட்வான்ஸ் டெக்னிக், அதாவது ஸ்டாஃப்ல இருந்து அட்வான்ஸ் டெக்னிக்கான ஹெலிகாப்டர் சர்க்கிள் டெக்னிக்ஸ் தான் ரொம்ப சிம்பிளா இன்னைக்கு கத்துக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல வர ஒவ்வொரு புது வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா கிடைக்கும். இன்னைக்கு கத்துக்க போற இந்த ஹெலிகாப்டர் சர்க்கிள் டெக்னிக் நமக்கு பேசிக்கா வந்து ஹேண்ட் ஸ்பின்னும் ஸ்டாஃப்ல இருந்து ஹேண்ட் ஸ்பின்னு, ஹெட் ஸ்பின்னு, ஹெலிகாப்டர் டெக்னிக், இந்த 3 டெக்னிக் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளா பண்ண தெரிஞ்சா இந்த டெக்னிக்கை நம்மளால ஈஸியா கத்துக்க முடியும். இது வரைக்கும் இந்த 3 டெக்னிக் கத்துக்காதவங்களுக்காக நம்ம சேனல்ல இந்த 3 டெக்னிக் எப்படி பண்றதுன்னு ஒரு டியூட்டோரியல்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதுக்கான லிங்கை கூட நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் அதை பார்த்து கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹெலிகாப்டர் சர்க்கிள் டெக்னிக்ஸை கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா கத்துக்க முடியும். இன்னைக்கான ஹெலிகாப்டர் டெக்னிக்ஸ்குள்ள நம்ம போவோம். ஹெலிகாப்டர் சர்க்கிள் நம்ம ப்ராக்டிஸ் பண்றதுக்கு பேசிக்கா வந்து ஹேண்ட் ஸ்பின்னு, ஹெட் ஸ்பின்னு, ஹெலிகாப்டர் இந்த 3 எக்ஸசைஸுமே வார்ம் அப்பா ஒவ்வொரு எக்ஸசைஸையும் ஒரு 30 கவுண்ட்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து வந்து சர்க்கிள் ஹெலிகாப்டர் டெக்னிக்ஸை நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து நம்ம கத்துக்குவோம். ஹெலிகாப்டர் சர்க்கிளுக்கு பேசிக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒரு ப்ளஸ் மாதிரி நமக்கு முன்னாடி போட்டு அந்த ப்ளஸ்ஸோட சென்டரில் வந்து நின்றணும். நின்னதுக்கப்புறம் நம்மளோட ரைட் லெக்கை ஒரு கார்னரில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ லெஃப்ட் லெக் அதே இடத்துல இருக்கும், ரைட் லெக் மட்டும் அந்த ப்ளஸ்ஸோட ஒவ்வொரு அவுட் சைட் எஜ்ஜை மட்டும் வீடியோவில் கட்டுறப்பில் டச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வரணும். ஸோ இதை பார்க்கும்போது ஒரு சர்க்கிள் மாதிரி நம்ம போடுறாப்பில் இருக்கும். ஸோ இதை நம்ம ஒரு சர்க்கிள் வரைஞ்சிட்டும் இதே மாதிரி ஒரு ப்ளஸ் பண்ணிவிட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு 5 சர்க்கிள் வந்து இதே மாதிரி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிக்கில் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நமக்கு பேசிக்காக பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக வந்து அடுத்த ஸ்டெப்ஸை வந்து நம்மளால் ஈஸியாக கற்றுக்க முடியும். ஃபஸ்ட் ஸ்டெப் நம்ம கிளியராக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா சேம் வந்து அதே ப்ளஸில் லெக் ஓப்பன் பண்ணிட்டு ஸ்டிக்கை வச்சு ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்போ பேசிக்காக நின்றுட்டே வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம், அதாவது ஹெலிகாப்டர் டெக்னிக்ஸை. இப்போ ஆம்பிட்டில் ஸ்டிக்கை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்டிக்கை வெளியில் எடுக்கிறதும் காலை வந்து ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு கொண்டு போகிறதும் ஒரே டைமிங். ஹெலிகாப்டர் நமக்கு டெக்னிக்ஸ் தெரிஞ்சதுனால இந்த டெக்னிக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா நம்ம ஸ்டிக்கை ஆம்பிட்டில் லாக் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணும்போது தான் நம்ம காலை வந்து அடுத்த புள்ளிக்கு வந்து கொண்டு போவோம். ஸோ அதை நம்ம கிளியராக ஸ்லோவாக ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணோம். நம்ம ஸ்டிக்கை ரிலீஸ் பண்ணி தலைக்கு கொண்டு வர்றதும் அடுத்த புள்ளிக்கு நம்ம காலை கொண்டு போகிறதும் ஒரே டைமிங்காக இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை வந்து ரொம்ப ஸ்லோவாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். இதுக்கான பேசிக் டியூட்டோரியல்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்காக இந்த ஸ்டாண்டிங் ஹெலிகாப்டர் ட்ரிக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். அதை பார்த்து கற்றுக்கோங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அதில் சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து மினிமம் வந்து ஒரு 20லேருந்து 30 கவுண்ட்ஸ் வரைக்காவது நம்ம ஸ்லோவாக ஃபஸ்ட்டு பிகினிங்கில் பண்ணும்போது, அதாவது கற்றுக்கும் போது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இது நல்லா தெளிவாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப்ஸை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸ்டெப் 2 வந்து நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ப்ராப்பர் ஹெலிகாப்டரை சர்க்கிளில் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்ட் பண்ணி பேக்கில் வந்து ஸ்டிக் மாட்டியிருக்கோம். ஸ்டிக்கை வந்து ஆம்பிட்டில் லாக் பண்ணிவிட்டு சேம் போன எக்ஸசைஸில் என்ன பண்ணுமோ அதே தான். இதில் நம்ம பெண்ட் பண்ணி மட்டும் பண்ணுவோம். பெண்ட் பண்ணிவிட்டு ஆம்பிட்டில் லாக் பண்ணிட்டு ஹேண்ட் ரிலீஸ் பண்ணும்போது லெக்கை வந்து ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு நம்ம லெக்கை ப்ளேஸ் பண்ணுவோம். இதில் லெஃப்ட் லெக் வந்து ஒரே இடத்துல தான் இருக்கும், ரைட் லெக் மட்டும்தான் நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதை நம்ம லெக் சேஞ்ச் பண்ணி கூட பண்ணிக்கலாம். ரைட் லெக்கை சென்டரில் வச்சுட்டு லெஃப்ட் லெக்கை வந்து சர்க்கிளை சுற்றியும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். நமக்கு எந்த சைடு வந்து ஈஸியாக இருக்கோ அந்த சைடு வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பழகிட்டு அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைடும் நம்ம பழகிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை ஸ்லோவாக நல்லா தெளிவாக பழகினதுக்கப்புறம் இதிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்பீடாக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம லாஸ்ட் ஸ்டெப்பை வந்து நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அந்த ப்ளஸ்லேருந்து வெளியில் வந்துட்டு நம்ம தனியாக இண்டிவிஜுவலாக லெஃப்ட் லெக் ஒரே இடத்துல ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக முடிஞ்ச அளவுக்கு ரைட் லெக்கை சேஞ்ச் பண்ணி நம்ம ஹெலிகாப்டர் டெக்னிக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் ஸ்பீடாக வந்து இந்த டெக்னிக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.